ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் ராஜிஸ் டிசைன். நீங்கள் என்ன நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போனால் ஒரு க்யூட்டான பேரட் எப்படி மேக் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் பேரட் ஆல்ரெடி ட்ரேசிங் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நான் ஆரி ஊசியில் போட போகிறதுனால சில்க் த்ரெட் யூஸ் பண்ணுறேன். ஸோ நான் மல்டி கலர் சில்க் த்ரெட் யூஸ் பண்ண போகிறேன் இந்த பேரட்க்கு. நான் ஃபஸ்ட்டு இந்த நெக் பார்ட்டில் வந்து லோடிங் கொடுத்துக்கிறேன். லோடிங்க்கு நான் என்ன கலர் யூஸ் பண்ணுறேன்னா க்ரீன் கலர் யூஸ் பண்ணுறேன். இந்த பேரட் வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கட்டுமேனு நான் ஒரு 3 to 4 கலர் யூஸ் பண்ணியிருக்கேன் சில்க் த்ரெட். உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் சில்க் த்ரெட் வச்சு செயின் ஸ்டிச் எப்படி பண்ணலான்னு நான் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரி லாங்காக ஷார்ட் அண்ட் லாங் சொல்லுவாங்க, ஃபில்லிங்னு சொல்லுவாங்க, லோடிங் சொல்லுவாங்க இந்த ஸ்டிச் பேர். இந்த ஸ்டிச் போடுறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு சுருக்கம் விடும். சுருக்கம் வராமல் போட்டிங்கன்னா தான் இந்த ஸ்டிச்சு பார்க்க எம்போசிங்காக தெரியும், அழகாகவும் இருக்கும். நீங்கள் அவுட்லைன் கொடுத்துட்டு லோடிங் போட்டாலும் கொஞ்சம் நீட்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி பண்ணாலும் நீட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மல் நீடில்லையும் இந்த டிசைன் போடலாம் லோடிங். பட் நம்ம ஆரி ஊசியில் போடுறப்ப கொஞ்சம் ஸ்பீடாகவும் இருக்கும், டைம் சேவ் ஆகும். ஸோ இந்த மாதிரி நான் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுவேன். ஸோ நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நெக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஃபெதர் மாதிரி இருக்கு இல்லையா, அதை கம்ப்ளீட் பண்ணலாம். அதுக்கு வந்து நான் எல்லோ கலரில் சில்க் த்ரெட் யூஸ் பண்ண போகிறேன். ஃபுல்லாகவே இதில் வந்து நான் செயின் ஸ்டிச் கொடுக்க போகிறேன். நம்ம ஜரியில் எப்படி செயின் ஸ்டிச் போடுவோமோ அதே மாதிரி தான் சில்க் த்ரெட்லேயும் போடணும். ஃபஸ்ட்டு நான் சென்டர்லேருந்து ஒரு செயின் ஸ்டிச் மேக் பண்ணிக்கிறேன். சென்டர்லேருந்து போட்டால் நமக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், கொஞ்சம் நீட் ஃபினிஷிங் கிடைக்கும். ஸோ நீங்கள் எந்த டிசைன் பண்ணுறதா இருந்தாலும் செயின் ஸ்டிச் யூஸ் பண்ணுறப்ப சென்டர்லேருந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம பண்ணிவிட்டு பக்கத்தில் குட்டியாக ஒரு லாக் ஸ்டிச் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் ரிவர்ஸில் கொண்டு வரணும். ஸோ இதே மாதிரி நெருக்கமாக நீங்கள் செயின் ஸ்டிச் போட்டு இந்த ஃபெதரை நீங்கள் ஃபில் பண்ணி முடிச்சிடுங்க. செயின் ஸ்டிச் வச்சு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். தென் கீழே இருக்க ஃபெதருக்கு லோடிங் போட்டுட்ருக்கேன். ஸோ கொஞ்சம் பேரட் கலர்ஃபுல்லாக இருக்கட்டுமேனு ரெட் கலர் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி நான் ஸ்லாண்டிங்காக லோடிங் போடுறேன். இந்த மாதிரி ஸ்லாண்டிங்காக நம்ம லோடிங் போடுறப்ப நம்மளுக்கு கொஞ்சம் நெருக்கமாகவும் இருக்கும், ஸ்பீடாக அந்த டிசைனும் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ லோடிங் முடிச்சுட்டு நம்ம நோஸ் போகலாம். நோஸ்க்கும் நான் லோடிங் தான் கொடுக்குறேன், ரெட் கலரில் கொடுக்குறேன். தென் நெக்ஸ்ட்டு நான் ஒரு குட்டி ஃப்ளவர் மாதிரி வரைஞ்சிருக்கேன். அந்த ஃப்ளவரில் வந்து நான் லோடிங் தான் பண்ண போகிறேன்.
லோடிங் வந்து எல்லோ கலர் கொடுக்குறேன். நம்ம ரவுண்ட் ஷேப்லேயே கரெக்டாக அந்த லோடிங் கொடுத்தா பார்க்க கொஞ்சம் நீட்டாக எம்போசிங்காக இருக்கும். ஸோ கரெக்டாக இந்த ஷேப்லேயே நீங்கள் லோடிங் போடணும். ஷார்ட் அண்ட் லாங் வந்து கரெக்டாக இந்த ஷேப்லேயே போட்டால் தான் உங்களுக்கு அந்த ரவுண்ட் ஷேப் வரும். சென்டரில் ஃபில் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பெட்டல்ஸ்க்கு பிங்க் கலரில் லோடிங் கொடுக்கலாம். அந்த ஃப்ளவர் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். தென் ஒரு பிரான்ச் மாதிரி கொடுத்துருக்கேன் டிசைனுக்கு. அது ஃபுல்லாக நான் வந்து செயின் ஸ்டிச் வச்சு கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். ஜரியில் போடுறதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நமக்கு. அது மாதிரி பக்கத்தில் ஒரு பிரான்ச் போட்டிருக்கேன் குட்டியாக. அதுக்கும் நீங்கள் வந்து செயின் ஸ்டிச் வச்சு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கவே. இதெல்லாம் பேசிக்காக நீங்கள் போடலாம். செயின் ஸ்டிச் வச்சு கூட நம்ம ஃபுல்லாக ஒரு டிசைன் கம்ப்ளீட் பண்ணலாம். ஸோ பேசிக் ஃபுல்லாக நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். அந்த டிசைன் ஃபுல்லாக நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் பேரட்க்கு இன்னும் அவுட்லைன் கொடுக்கல. ஸோ அதுக்கு வந்து ஜரியில் நான் ஃபுல்லாக அவுட்லைன் கொடுக்க போகிறேன். செயின் ஸ்டிச் வச்சு அவுட்லைன் ஃபுல்லாக இந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நான் அந்த செயின் ஸ்டிச் ஃபுல்லாக கொடுத்துருக்கேன் இல்லையா, அதுக்கு வந்து சென்டரில் 2 லைன் மாதிரி கொடுக்க போகிறேன். ரெட் கலர் த்ரெட் வச்சு கொடுக்க போகிறேன். இந்த மாதிரி ஸ்டிச்சு போட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்டிச் பண்ணுறப்ப கொஞ்சம் பார்த்து போடணும். எல்லோ கலர் சில்க் த்ரெட் வந்து தனியாக வராமல் பார்த்துக்கணும். அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கவனமாக பண்ணணும் இந்த ஸ்டிச் போடுறப்ப. இப்போ அந்த லைன் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். தென் நெக் வந்து நமக்கு தனியாக தெரியணும். ஸோ பேரட்க்கு வந்து நான் ஒரு நெக்கில் ஒரு 2 லைன் மாதிரி கொடுக்குறேன்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ஐஸ் வந்து ஒரு குட்டி பீட் வச்சு பேஸ்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இதுதான் கம்ப்ளீட் லுக். இந்த மாதிரி ஒரு பேரட் வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.